பக்கம் மழை பெஞ்சு நல்லா தண்ணி கிடக்கு. கீழே நெல் பாருங்கள், நெல் நட்டுறதுக்காக வயல் உழுகுறாங்க. டிராக்டர் ஒருத்தரே ஓட்டிட்டு போகிறாரு பாருங்க. அது உட்காந்துட்டே போகிறாரு பாருங்க. சூப்பராக தம்பி உட்காந்தே போகிறாரு. அது போது பாருங்க, பக்காவாக இருக்குது. நல்ல நெல் இது நல்லா உழுது தொழி உழவுன்னு சொல்லுவாங்க. அப்படியே உழுகுறாரு பாருங்க. இது நெல் நட்டுறதுக்காக உழுகுறாங்க. நல்லா உழுது போட்டு நல்ல தொல்லி ஆயிடும். நல்ல நாற்று இருந்தால் கொண்டு வந்து நட்டு விட்டுருவாங்க. அப்படி உழுகுறாரு பாருங்க. பக்காவு வேற சூப்பராக இருக்குது. அவர் கீழே உள்ள காலை 20 தம்பி